டீ அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் பிடிச்சதாக தான் இருக்கும். அந்த டீ கூட ஒரு சில மசாலா பொருட்கள் சேரும்போது அது மருத்துவ குணமுள்ள டீயாக மாறி போயிடும். அந்த மருத்துவ குணமுள்ள டீ எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. மழை காலம் வேற தொடங்கிடுச்சு. மழை காலம் வந்துச்சு அப்படின்னாலே கூடவே நமக்கு இருமல் சளி பிரச்சனை வந்துடும். அந்த ஒரு பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வாக இந்த மசாலா டீ இருக்க போது வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மசாலா டீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மசாலா பொருட்கள் தேவைப்படும் இல்லையா? ஸோ என்னென்ன மசாலா பொருட்கள் தேவைப்படும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு இடுக்கி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க, சிறு துண்டு அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி இருமல் சளிக்கு நல்ல ஒரு மருந்தாக இருக்கும். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கோங்க. பட்டை ஒரு சிறு துண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை நல்லா இடித்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப நைஸாக இடிக்கணும் அப்படிங்கிறதில்ல, கொஞ்சம் கொரப்பாக இருக்கணும், அந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கோங்க. இதை இடுக்கியில் தான் பண்ணணும் அப்படிங்கிறதும் கிடையாது. மிக்சி ஜாரில் கூட பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 2 ஓட்டி எடுத்திங்கன்னா நல்ல கொரன்னு அந்த மசாலா ரெடியாகி வந்துடும். இப்போது மசாலா பார்த்திங்கன்னா நல்லா இடித்து வச்சுருக்கேன். அடுத்து கடைசியாக இதில் ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா மிளகு நீங்கள் முன்னாடியே சேர்த்து இடிச்சிடக்கூடாது. நீங்கள் கடைசியாக ஒரு 5-6 மிளகை சேர்த்துட்டு சும்மா ஒரு 2 தட்டு தட்டினா போதும். மிளகு ரொம்ப பொடியாகணும் அப்படிங்கிறது கிடையாது. அதோட காரம் நமக்கு தெரியணும். ஸோ அதனால் ஒரு 2-3 வடை உடஞ்சா போதும். அதையும் சேர்த்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது டீ போடுறதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க டீ எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். டீ போடுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அந்த பாத்திரத்தில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் 2 பேர்த்துக்கு டீ போட போகிறேன். ஸோ 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தண்ணி சூடு பண்ணுங்கள். இதில் நம்ம அந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்க்க போகிறோம். மசாலா எல்லாத்தையும் சேர்க்கணும் அப்படிங்கிறதில்ல, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மசாலா சேர்த்தா போதும். 2 பேர்த்துக்கு டீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் மசாலா சரியாக இருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா டீ தூளும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் என்ன டீ தூள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த டீ தூளை உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கொதிக்க வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறது டிகாஷன் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நல்லா கொதிக்கணும். நான் 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? அது எனக்கு இப்போ 3/4 டம்ளர் தண்ணியாக கிடைக்கணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் இதை கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறேன். டீ போடுறதுக்கு இப்போ டிகாஷன் ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் பால் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு டீ போடணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 பேர்த்துக்கு தக்கன அளவுக்கு நான் பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டு மறுபடியும் பார்த்திங்கன்னா இதை கொதிக்க வைக்க போகிறோம். இதை கொதிக்க வைக்கும் போதே இதுக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். பால் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் நீங்கள் கொதிக்க வச்சா போதும். இப்போ நமக்கு டீ ப்ரிப்பேர் ஆகிடுச்சு. இந்த டீ கொதிக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த மசாலா பொருட்கள் சேர்த்தனால அதோட வாசமும் சேர்ந்து நமக்கு வரும். நல்ல ஒரு வாசமாக இருக்கும். ஸோ இப்போ டீயை வடிகட்டி நீங்கள் குடிக்க வேண்டியது தான். மழை காலத்துக்கு இதமான இருமல் சளிக்கு ஒரு நல்ல நிவாரணியாக இருக்கக்கூடிய மசாலா டீ எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த டீயை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டீ எப்படி வந்தது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டே இருங்க.